ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாகன விரும்பிகளே பொதுவாகவே மிடில் கிளாஸ் பசங்களுக்கு சூப்பர் பைக் வாங்குறது மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கும். ஆனால் அந்த பைக்கோட மைலேஜ் ரேஞ்ச் இங்கே பார்க்கும்போது நம்ம அந்த பைக்கே மறந்துடுவோம். அந்தளவு ரொம்ப கம்மியான மைலேஜை கொடுக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சூப்பர் பைக் நாம் எதிர்பார்க்கறத விட அதிகபட்சமான மைலேஜையும் கொடுத்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பெஸ்ட்டாக இருக்குது. பட் இந்த சூப்பர் பைக்கோட நேமை நான் வீடியோட எண்டிங்கில் தான் சொல்லுவேன். ஆல்சோ ஃபார் மோர் ஆட்டோமொபைல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஜஸ்ட் ஹிட் த சப்ஸ்கிரைப் பட்டன். வண்டியினுடைய சிறப்பம்சங்கள்: சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல் 4-stroke இன்ஜின், 292.4 cc ஆஃப் இன்ஜின், டிஸ்பிளேஸ்மெண்ட், மைலேஜை பொறுத்தவரையும் சிட்டி யூசேஜுக்கு தாராளமாக லிட்டருக்கு 32 கிலோமீட்டர் வரையும் கொடுக்குதுங்க. 12 liters ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி, ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் டிஸ்க் பிரேக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 27.88 PS at 8750 revolutions per minuteல மேக்ஸிமம் பவர் ப்ரொடியூஸ் பண்ணி ரியல் சேனல் ABS, டிஜிட்டல் ஸ்பீடோமீட்டர், டிஜிட்டல் ஓடோமீட்டர், டிஜிட்டல் ட்ரிப் மீட்டர் அண்ட் டிஜிட்டல் டேக்கோமீட்டர், டிஜிட்டல் சிஸ்டமேட்டிக் அப்டேட்ஸ் மற்றும் ரூபாய் 2,65,000 எக்ஸ் ஷோரூம் பிரைஸ். KVK 300R தான் அந்த சூப்பர் பைக்.